நாம் அறியாத ஒரு சில உலக உண்மைகள். உலகத்துல சராசரியா ஒவ்வொரு நொடிக்குமே 4 குழந்தைகளும், ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் 250 குழந்தைகளும், ஒரு மணி நேரத்துல 15,000 குழந்தைகளும், ஒரு நாளைக்கு மட்டும் 3,60,000 குழந்தைகளும் பிறக்கிறாங்க. இப்படி ஒட்டுமொத்தமா ஒரு வருஷத்துல சராசரியா 131.4 மில்லியன் குழந்தைகள் இந்த உலகத்துல புதுசா பிறக்கிறாங்க. இந்த உலகத்திலேயே குள்ளமான மனிதர்கள் அதிகமாக வாழும் நாடு இந்தோனேசியா. இந்தோனேசியர்களோட சராசரி உயரம் 5 அடி 1.8 அங்குலம். அது மாதிரியே இந்த உலகத்துல உயரமான மனிதர்கள் அதிகமாக வாழும் நாடு நெதர்லாந்து. இந்த நாட்டு மக்கள் சராசரியா 6 அடி உயரம் உள்ளவர்கள். இந்த உலகத்தையே அதிர வைத்த ஹிட்லர் ஒரு விலங்கு பார்த்தா மட்டும் ரொம்பவே கொலை நடுங்கி போயிடுவாரு. அதை நீங்க நினைக்கிற மாதிரி சிங்கமும் புலியே கிடையாது, ஒரு பூனை. ஒரு பூனையை பார்த்தா ஹிட்லர் ரொம்பவே பயப்படுவாராம். இந்த பூமியில டைனோசர்களோட காலத்துக்கு 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கரப்பான் பூச்சி உயிரினம் வாழ்ந்து வந்திருக்கு. எப்போவாச்சும் நீங்க வானத்தை பார்க்கும்போது மேகங்களுக்கு எவ்வளவு எடை இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சு பார்த்திருக்கீங்களா? அப்படி நினைச்சிருந்தா அந்த கேள்விக்கான விடை இப்ப நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சராசரியா ஒரு மேகத்தோட எடை 1.1 மில்லியன் பவுனடுகள். அதாவது ஒரு மேகத்தின் எடை சராசரியா 100 யானைகளோட எடைக்கு சமம். 1915ஆம் ஆண்டு முதல் 1980ஆம் ஆண்டுகள்ல சராசரியா பிறக்கும் ஒவ்வொரு 50 பிரசவத்துக்குமே ஒரு பிரசவம் இரட்டை குழந்தையா இருக்கும். இது 2%. இது 1995ல 2.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2001ஆம் ஆண்டு 3%, 2010ஆம் ஆண்டு 3.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த உலகத்துல நடக்கும் 30 பிரசவங்கள்ல ஒரு பிரசவம் இரட்டை குழந்தை பிரசவம் அப்படின்னு புள்ளி விபரங்கள்லாம் சொல்லப்படுது.